ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எஸ்கே சமையல். இன்றைக்கி நாம் பள்ளிபாளையம் நாட்டுக்கோழி சிக்கன் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நாட்டுக்கோழி ஒரு 3/4 kg எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஒரு 1/4 kgக்கு மேலே சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். காஞ்ச மிளகா 2ஆக உடைச்சிட்டு நீங்கள் அது உள்ள இருக்க விதையெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு 20-25 மிளகா எடுத்துருக்கிறேன். இஞ்சி பூண்டு ஒரு 3-4 ஸ்பூன், கருவேப்பிலை, தேங்காய் இந்த மாதிரி பொடியாக நறுக்கிங்க. சின்ன சின்ன பீஸாக நறுக்கி உள்ளே போடுறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும். இது நாட்டுக்கோழிலையும் செய்யலாம், நீங்கள் ப்ராய்லர் சிக்கன்லேயும் செய்யலாம். இன்றைக்கி நான் நாட்டுக்கோழி எடுத்து ஃப்ரை பண்ணி போகிறோம். இது ஈஸியாக எல்லாருமே சீக்கிரம் செஞ்சிடலாம், ஈஸியான மெத்தடு தான். ஒரு நல்ல ஃப்ரை, சூப்பரான ஃப்ரை இது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஒரு கடாய் அடுப்பு வச்சுங்க. ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. நீங்கள் நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் யூஸ் பண்ணுங்கள், அப்போ அந்த சிக்கன் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எண்ணெய் காயிட்டும். கடுகு ஒரு 1/2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கங்க. கூடவே கருவேப்பிலை, பொடியாக நறுக்கி வச்சு வெங்காயம். நல்லா பொன்னிறமான நல்லா ஃப்ரை பண்ணிக்கங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நான் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா அந்த பச்சை வாசம் போனே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அப்புறம் நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொடியாக சிக்கனை கட் பண்ணி எடுத்துங்க, அப்போ அந்த உப்பு காரமாக நல்லா ஏறும். நல்லா சதை பீஸாக இருந்தால் குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துங்க. உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கங்க. நல்லா ஒரு 2 நிமிஷம் கிளறிட்டுன்னா ஒரு 5 நிமிஷம் நல்லா கறி உருண்டு வரணுன்னே நீங்கள் விட்டுருங்க. நல்லா கறி உருண்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கறி உருண்டு வந்துச்சு. இப்போ பீஸாக கட் பண்ணி வச்சுக்கிற தேங்காயை ஆட் பண்ணிக்கங்க. இந்த தேங்காய் போடுறப்ப நம்ம சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு காரம் இந்த சிக்கனோட வெந்ததுக்கப்புறம் ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணி ஒரு கிளாஸ் ஆட் பண்ணிக்கங்க. இது ப்ராய்லர் கோழியாக இருந்தால் சீக்கிரமாக வெந்துடும். இது நாட்டுக்கோழி வேக கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு 20 நிமிஷமாவது நீங்கள் மூடி வச்சு அப்படியே வேக விட்டுருங்க. நல்லா வேகட்டும். ஒரு 15-20 நிமிஷமாவது நல்லா வேகணும். அப்பப்போ எடுத்து கிளறி விட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 15-20 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வதங்கிடுச்சு, சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் சாசான் இருக்குது. இந்த சாசான் இந்த மாதிரி வேணும்னா உங்களுக்கு இப்படியே நீங்கள் ஆஃப் பண்ணி கொத்தமல்லி தூவி இறக்கலாம். இல்லை ட்ரையாக வேணும்னா ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா ட்ரை ஆயிரும். ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். இந்த தண்ணியெலாம் அப்சர்வ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு ட்ரை ஆயிரும். நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தழை 1 கப் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை மேலே தூவிட்டு நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வேணுன்னா உங்களுக்கு இன்னும் காரமாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லைனா கரம் மசாலா வேணுன்னா கரம் மசாலா போட்டுக்கலாம். நான் எந்த மசாலா பொடியும் ஆட் பண்ணாமல் செஞ்சுருக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா வயிறு அல்சர் இருக்கிறவங்களுக்கு அந்த மசாலா பொடி ஆட் பண்ணாமல் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான். நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். சூப்பரான பள்ளிபாளையம் நாட்டுக்கோழி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக சிம்பிளான மெத்தடு தான். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.